அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த், மிஸ்டர் லோக்கல் சேனல். இன்றைக்கி நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீர்கொழும்பில் இப்போ 4வது நாள். நீர்கொழும்பு சரியாக நீதிமன்றத்துக்கு முன்னாலேருந்து நான் போய்கிட்டு இருக்கேன். இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள், ஒரு ஜெயில் கார்டு நினைக்கிறேன். அவர் 2 கைதிகளை கூட்டிகிட்டு போகிறாரு. இதில் முன்னுக்கே போட் போட்டிருக்காங்க, பிரிசன் சொல்லி, ஸ்ரீலங்கா பிரிசன் சொல்லி நினைக்கிறேன். இப்போ பக்கத்தில் தான் ஜெயில் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் வந்து லெல்லமன்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபிஷ் மார்க்கெட் ஒன்று இருக்குதான். அதே மாதிரி 2 பாலங்கள் வரும்னு சொன்னாங்க. அந்த 2 பாலங்களையும் பார்க்குறதுக்கு தான் போய்கொண்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிறிய போட்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நான் அப்படியே கவர் பண்ணிவிட்டு அப்படியே வந்து போவோம்னு சொல்லி லெல்லம் மீன் மார்க்கெட்டுக்கு போகிறோன்னு சொன்னால், கிட்டத்தட்ட 2 பாலம் வருமா, ஒயிட் பாலம்னு சொன்னாங்க. அந்த பாலங்கள் 2ஐயும் தாண்டி போகணுமா. இடையில் நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்க்கலாம். வாங்க பார்த்துக்கொண்டே அப்படியே போய்கொண்டிருப்போம். நான் ஸ்டார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், நான் பார்த்தீங்கன்னா சின்ன போட்டாக இருந்தாலும் இந்தியாவில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போக பார்த்தீங்கன்னா ட்ரோலர்னு சொல்கிறது நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து நான் மன்னார்லையும் பார்த்துருக்கேன். பட் நீங்கள் இந்தியாவில் சைட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய ட்ரோலர் போட்ஸ் மாதிரி தெரியுது. அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு வர இடத்துல நிறைய புது போட்ஸும் நிற்கிது. ஸோ எனக்கு சொன்னாங்க, அங்கே போனீங்கன்னா நிறைய போட்ஸ் பார்ப்பீங்கன்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் இன்னும் நாங்கள் போகிற வழியில் நிறைய போட்ஸ் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இதில் நிறைய பேர் தொழில்கள் இல்லாமல் இருக்காங்க. என்ன ரீசன்னு சொன்னால், இங்கே வந்து மண்ணெண்ணெய் இல்லை. உங்களுக்கு தெரியும், தொழிலுக்கு கொண்டு போகிற மண்ணெண்ணெய் அந்த மாதிரி பொருட்கள் இல்லை. ரைட், ஹலோ, ஃபாரினர்ஸும் போய் கொண்டிருக்குறாங்க. இந்த பக்கம் வந்து எல்லாருக்குமே சைக்கிள் தான், யார் வந்தாலும் சைக்கிள் தான் இப்போ ஸ்ரீலங்காவில். அதுதான் இங்கே இருக்க ஹைலைட்டான விஷயம். ஸோ இதில் ஒரு 2-3 பேர் இருந்தாங்க, சொன்னாங்க தங்களையும் வீடியோ எடுத்து போடுவோம், தொழில் இல்லாமல் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி சிங்களத்தால் சொன்னாங்க. ஸோ அவங்களையும் தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே உண்மையிலேயே பாவம். இல்லை, அவங்களோட மெயின் தொழில் வருமானம் எல்லாமே தங்கி தான் இருக்குது. யாருக்குமே இப்போ வந்து தொழிலுக்கு போகிறதுக்குரிய ஒரு விஷயம் இல்லை. அதாவது மீன்பிடி கடத்தொழிலுக்கு போகிறதுக்குரிய ஒரு வழி இல்லாதால நிறைய போட்ஸ்கள் வந்து சும்மா தான் நிற்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த லெல்லம மார்க்கெட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய 2வது பாலம் ஒன்று வருமாம். எஸ், நாங்கள் 1வது பாலத்துக்கு இப்போ வந்துட்டோம். எல்லாருமே பாருங்கள், சைக்கிள் இதுதான் பெஸ்ட்டாக இருக்குது. மோட்டர் பைக்ஸும் அப்பப்போ ஓடிக்கொண்டு தெரியுது. ஸோ இந்த பாலத்தில் வந்து பார்த்தோன்னே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு ட்ரோலர் போட்டுன்னு சொல்லி, இதை ட்ரோலர் போட்டுன்னு சொல்லுவாங்க. பெரிய போட்டாக இருக்குது, பெரிய சைஸ். இதை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், இவ்வளோ பெரிய போட்டு உண்டு. இவ்வளோ போட்ஸ் இருக்குன்னு பாருங்கள், பார்க்கவே செம வியூ ஒன்று கிடைக்குது. அந்த பக்கம் ஃபுல்லாகவே போட்ஸ் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட போட்ஸ் இருக்குமென்னு நினைக்கிறேன். வாவ், சூப்பராக இருக்குது. அந்த இந்தியாவிலலாம் நாங்கள் அந்த யூடியூப் வீடியோஸ் பார்ப்போம், இந்தியாவில் நிறைய போட்ஸ் பெரிய கடற்கரை சைடில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வியூ ஒன்று கிடைக்கிது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவில் போட்ஸ் இல்லை, ஒரு கொஞ்சம் போட்ஸ் தான் நிற்கிது இந்த பக்கம். ஸோ இது நான் 1வது பாலத்துக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கேருந்து என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால், 2வது பாலம் வரைக்கும் நடக்கும். கிட்டத்தட்ட அந்த 1வது பாலத்துக்கு நீர்கொழும்பு சி ஸ்ட்ரீட்லேருந்து நடந்து வரதுக்கே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 5 கிலோமீட்டர் கிட்ட பிடிச்சிது. ஸோ இதை தாண்டி அப்படியே நான் நடந்து போய்கொண்டிருப்போன்னு சொல்லி போனேன். பார்த்தீங்கன்னா இதில் தூண்டிலும் போடுற ஐயாவால் தூண்டில் போட்டு கொண்டு வந்தேன் இந்த இடத்துல. ஸோ அதை தாண்டி போனீங்கன்னா இங்கே பாருங்கள், சைக்கிள் கடைக்கு வந்த டிமாண்டு. அவ்வளோ சைக்கிள் கிடக்கு, அவ்வளோ பேர் அங்கே நிற்கிறாங்கடா. இவ்வளோ நாள் ஓடாத சைக்கிள்லாம் இப்போ தான் எல்லாம் தட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதை தாண்டி இப்படியே போய்கொண்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் சின்ன மீன்கள் நிறைய வச்சு விற்று கொண்டு இருந்தாங்க. ரைட், இப்போ இது வந்து நாங்கள் லெல்லம் மீன் மார்க்கெட்டுக்கு வரையில் இது ஜஸ்ட் ஒரு நாங்கள் போகிற வழியில் அவங்க கொண்டு வைக்கிற மீன்கள் தான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சின்ன பொடி மீன்கள் தான் இருந்தது. நிறைய பேர் வந்து தங்களோட வீட்டு தேவைகளுக்காக வந்து இதில் வாங்கிட்டு போய்கொண்டு இருந்தாங்க. அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா கருவாடும் இருந்தது. அதே மாதிரி இதில் நிறைய விதவிதமான மீன்கள் வாங்கி கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் விலை கூட்டினதாக இருக்குது. என்னென்னு சொன்னால், இதெல்லாம் வாங்கி விற்கிற ஒரு தொழில் செய்கிறாக்கள் தான். இந்த பாருங்கள், கருவாடும் இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து அப்படியே நான் போய்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், நடந்து போய்கிட்டு இருந்தேன் ரெஸ்ட் எடுத்து. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிங் கோகோனட், அதாவது தெமிலி இளநீ கடை ஒன்று இருந்தது. அதே மாதிரி ரம்புட்டான் கடையும் இருந்தது. ஸோ நான் நீர்கொழும்பில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், 15 ரம்புட்டான் 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இன்றைக்கி இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 ரூபாய்க்கு 20 ரம்புட்டான் கொடுத்தாங்க. ஆனால் இது வந்து மலேசியன் ரம்புட்டான் மட்டும்தான் இருந்தது. ஸோ இதை தாண்டி இப்படியே வந்துக்கிட்டே இருந்த ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் அதுக்கு பிறகு நடந்துட்டேன். நடந்து என்னோடய காலில் நோவுது. ஸோ இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இதிலே ஒரு நண்பர் ஒருத்தட்ட கேட்டிருந்தேன், இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு சொல்லி அவர் சொன்னார், இன்னொரு கொஞ்சம் தூரம் நடந்து தான் நீங்கள் போகணும்னு சொல்லி. ஏன்டா இந்த டைமில் வந்து நாங்கள் 3 வீலோ இல்லாட்டி மோட்டர் பைக்ஸ்லேயோ போகிறதுக்கான வசதிகள் இல்லைன்னு சொன்னால், அவங்களுக்கு தெரியும் தானே இப்போ இருக்க ஹை ரேட்ஸ். ஸோ அதெல்லாம் நான் நடந்தே தான் போய்கிட்டு இருந்தேன்.
இப்படியே போயிட்டு இருந்தாப்புல ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு அரைப்போதல் தேங்காய் எண்ணெய் இருந்தது. கிட்டத்தட்ட அதில் விலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 520 போட் வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம கவர் பண்ணிட்டு போகும்போது இதில் ஒரு வெஜிடபிள் மார்க்கெட் ஒன்று இருந்தது. ஸோ அதனால் அந்த மரக்கறி கடைக்குள்ளே நாங்கள் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசணிக்காய், தேங்காய், அன்னாசி பழம் எல்லாமே நிறைய ஐட்டங்கள்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் ஒரு சின்ன கவர் ஒன்று எடுத்துகிட்டு விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எல்லாமே ஹையில் தான் இருந்தது. நான் அதையும் அவர்கிட்ட கடைக்காரர்கிட்ட கேட்டுட்டு அப்படியே நான் என்ன செஞ்சேன், ஒரு கடையை ஃபுல்லாக சுற்றி ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ராவாக சமையலுக்கு தேவையான நிறைய சாமான்களும் வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஸோ அவர் நம்மளை முறைச்சி பார்த்தார், என்னடா இவன் ஒன்றும் வாங்குறான் இல்லை, எல்லாத்தையும் எடுத்து வீடியோ மட்டும் எடுக்கிறான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தார். சரியாக கடைசியில் அவருக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு நான் என்ன செஞ்சேன், வலிக்கிட்டேன் பாருங்கள், ஒரு நல்ல கட்டை ஒன்று இருக்கு நமக்கு அடிக்கிற மாதிரியே. ஸோ அதையும் எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ் நான் என்ன செஞ்சேன், வெளிக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் சிஸ்டர் ஒருத்தங்க இருந்தாங்க, சிஸ்டருக்கு காட் பிளஸ் யூன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு அப்படியே பழங்கள் சிலதும் இருந்தது, ஆப்பிள், கொய்யாக்காய் அப்படிலாம் அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் தாண்டிட்டு இங்கே வந்து பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே திரும்ப ஒரு ஆண்டனிஸ் சர்ச் ஒன்று இருந்தது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நீர்கொழும்பில் வந்து மோஸ்ட்டாக வந்து ரோமன் கேத்தலிக்ஸ் தான் இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் இருக்கிறாங்க ரோமன் கேத்தலிக்ஸ். ஸோ எல்லாம் நிறைய சர்ச்சஸ் வந்து நான் இங்கே அடிக்கடி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பக்கத்து பக்கத்துலேயே நிறைய சர்ச்சஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு அந்தோனியார் கோவில் இருந்தது. ஸோ இதில் வந்து என்ன செஞ்சேன், ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் உட்காந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு கல் ஒன்று இருந்தது ரோட்டில், அதுலேயே நான் வந்து உட்காந்துட்டேன். ஸோ இதை தாண்டி பார்க்குற டைம் கிட்டத்தட்ட எனக்கு வியூக்கு தெரிஞ்சது நான் 2வது பாலத்தை அடைஞ்சிட்டேன். ஸோ இதுதான் அந்த 2வது பாலம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2வது பாலத்துக்கு வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னென்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து தூண்டில் மீன் அடிக்கடி நிறைய பேர் பிடிச்சி கொண்டிருப்பாங்கன்னு சொன்னாங்க. அதாவது என்ன சொல்கிறது, பெரிய தூண்டில் இருக்குது. இப்போ நம்ம எங்களோட கிராமங்கள் வழியாக போடுற சின்ன கம்பில் செய்கிற தூண்டில் இல்லை, அந்த மோட்டர் தூண்டில் மாதிரி இருக்கும், ரைட், கையில் வச்சு அப்படியே சுற்றி கொண்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியா தூண்டில் மீன் பிடிக்கிற பழக்கம் வந்து அதில் கூட இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் அந்த ஆயிரக்கணக்கான போட்ஸ் இருக்குது. பட் நான் அந்த 1வது பாலத்தில் பார்த்த போட்ஸை விட இங்கே பெரிய பெரிய சைஸ் ட்ரோலர்ஸாக நின்று கொண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்து தூண்டில் வச்சு சுற்றி கொண்டிருக்காங்க பாருங்கள். ஸோ தூண்டில் மீன் பிடிக்கிறார்கள் வந்து இந்த பாலத்தில் வந்து நிறைய பேர் நின்று கொண்டிருக்காங்க, பிடிச்சி கொண்டிருக்காங்க. அவங்க பிடிக்கிற மீன் நாங்கள் வீடியோ எடுக்கலாமான்னு தெரியல. ஆனால் இந்த போட் வியூவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் ஒருக்கா தான் பார்க்கணும். அதே மாதிரி நல்ல தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாய்மர கப்பல் மாதிரி இருக்குது தெரியுமா, அந்த பெரிய துணி மாதிரி கட்டியிருப்பாங்க. ஸோ அப்படியான ஒன்றும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செம வியூ. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய போட்ஸ் பார்க்க அழகாக இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்கன்னா அந்த வீடு மாதிரி, அந்த பெரிய ஒரு மார்க்கெட் மாதிரி, அதுதான் அந்த இல்லம மார்க்கெட் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் நடந்து போய்கொண்டிருக்கிறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு குரூப் ஆஃப் ஒரு 2-3 பேர் வந்து இதுலேயும் மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க தூண்டில்ல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செமையாக இருக்குது. அவங்க அந்த சுற்றுற ஸ்டைல் செமையாக இருக்குது. ஸோ நான் பார்ப்போம், யாராவது ஒருத்தரை பிடிச்சி கேட்போம், அவர் மீன் எடுக்கலாமான்னு சொல்லி இவர்கிட்ட கேட்போன்னு பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவர் பிடிச்ச மீன், இந்த தூண்டிலில் பிடிச்ச மீன் தான். இப்போ அவர் வந்து தூண்டில் மீனுக்குரிய சாப்பாடை கோத்து கொண்டிருக்கார், உள்ளே போட்டார். தண்ணி வந்து ஓடிக்கொண்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓடுற மீனில் தான் அவர் மீன் பிடிக்க வரா இல்லையா. ஓ மீன் பிடிச்சிட்டார். இப்போ தான் போட்டார், அதுக்குள்ளேயே பிடிச்சிட்டாரு. ஆனால் இதுவும் நல்லா என்டர்டெய்னிங்காக இருக்கும். நாங்கள்லாம் எங்களோட கிராமங்களில் வீட்டில் வந்து தூண்டில் போட்டு பிடிப்போம், வாய்க்காலில், அதாவது ஓடுற தண்ணியில் பிடிப்போம். அதே மாதிரி இவங்க இந்த கடலோடு தண்ணியில் பிடிச்சி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டிட்டோம்னா ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே நாங்கள் இங்கேயால் போகிறோம். இங்கேயால் போனோம்னு சொன்னால் அடுத்தது நாங்கள் மார்க்கெட்டை பார்க்கணும் எப்படி இருக்குது. ஸோ மீன் பிடிக்கிறது அப்படியே வந்தால் ஃப்ரெண்ட்ஸ் இங்கால பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நிறைய பெட்டியெல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. ஸோ இதான் மார்க்கெட் நினச்சி ஒருத்தட்ட போய் கேட்டேன். அவர் சொன்னார் இது மார்க்கெட் இல்லை, இது வந்து மீனெல்லாம் கொண்டு வந்து அடிக்கிற ஒரு வாடி மாதிரி ஒரு இடம்னு சொன்னார். ஸோ அதுக்கு முன்னுக்கே அங்கால இருக்குது பாருங்கள், எதிர்பக்கத்தில், இதுதான் அந்த லெல்லம மார்க்கெட்டாக. பார்க்க கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இண்டிவியர் ஃபிஷரிஸ் பேங்க், ஒரு பேங்க்கே இருந்தது. ஆனால் பார்த்தா பெருசாக சனம் இருக்கிற மாதிரி தெரியல. அப்போ நான் பார்த்தேன் என்னடா இவ்வளோ பெரிய மார்க்கெட்னு பெரிய பில்டப்லாம் கொடுத்தாங்க. ஒன்றையுமே காணலன்னு பார்த்தா உள்ளுக்கு போன ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மீன் கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கல், இதெல்லாம் அந்த மீன் கல்லுன்னு சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ நாங்கள் போய் மீன் வாங்குற இடத்துல சில மார்க்கெட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கல் வந்து ஒவ்வொரு ஆக்கள் மீன் வச்சு விற்கிற இடம் ஃப்ரெண்ட்ஸ், ரைட். அப்போ அதுதான் அந்த மீன் மார்க்கெட் கல். ஸோ இது ஒரு பெரிய அதாவது என்ன சொல்கிறது, இங்கே வந்து இந்த இறால், நண்டு, கனவான்னு சொல்லி எல்லாமே பெரிய லெவலில் எடுக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டாக ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயும் பக்கத்துலேயே பெரிய போட்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மண்ணெண்ணெய் இல்லாத பிரச்சனையால் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பெரிய லெவலில் போட்ஸ் போகிற இல்லை, அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், நீங்கள் மீனில் வந்து மீன் வாங்கணும்னு சொன்னால் என்ன செய்யணும்னா ஃப்ரெண்ட்ஸ், விடிய காலமாக 3 மணிக்கு ஒரு டைமில் வந்து நிறைய மீன், நண்டு, இறாலெல்லாம் வருமா ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஈவினிங் 6 மணிக்கு வருமா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் எல்லாமே ஃபுல்லாக காலியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இந்த இதில் பார்த்தேன். ஸோ நான் இது காலம் 10:30 எடுத்த வீடியோ. ஸோ நீங்கள் இங்கே வந்து மீன் பார்க்க வரணும்னா ஒன்று ஈவினிங் டைம் 6 மணிக்கு வாங்க, இல்லைன்னா விடிய காலம் 3 மணி 4 மணிக்கு வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு அம்மா வந்து இந்த மீன்கள், இறால் அதெல்லாம் வச்சு விற்று கொண்டு இருந்தாங்க. அதே மாதிரி
1 2 பேர் சின்ன சின்ன மீன் இதெல்லாம் நினைக்கிறேன் வாங்கி தான் வச்சுருப்பாங்க. இந்த இறால் என்ன ஆள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து ஃபார்மில் இறால், அதாவது நாங்கள் வளர்ப்பாங்க நன்னீர் வளர்ப்பு அந்த இறால் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னொரு அம்மாட்டையும் அதே மாதிரி பக்கத்தில் பார்த்தேன். அவங்களும் வந்து பெரிய மீன் உண்டு, அதே மாதிரி இந்த இறால் கனவான்னு சொல்லி சின்ன சின்ன ஐட்டங்களை வந்து வச்சு விற்று கொண்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எல்லாம் இவ்வளோ பெரிய மார்க்கெட்டில் நாங்கள் பார்க்கக்கூடிய மீனாக இருந்தது காலமாக 10:30. ஸோ இங்கே மீன் வாங்கணும்னு சொன்னால் ஏர்லியாக வந்து நீங்கள் மீன் வாங்கிட்டு போகணும், அப்போ தான் இருக்கும். ஸோ இதோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ளாமன்னு இருக்கேன். பார்த்தீங்கன்னா இன்னுமே மீன் பிடிச்சி கொண்டு தான் இருக்கிறாங்க இதில் வந்து. ஸோ இந்த இடத்த நீங்கள் கட்டாயமாக நீர்கொழும்புக்கு வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பார்த்துருங்க. மறந்துடாங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்கிறது லெல்லம மீன் மார்க்கெட்டுன்னு சொல்கிறது. ஸோ ஒரு மிகப்பெரிய மீன் மார்க்கெட்டாக இருக்குமா. ஸோ இதை மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் என்ன செய்யுங்க, வந்து கட்டாயமாக பார்த்துருங்க. அதே மாதிரி இந்த போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாத்தையுமே இதில் வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னத்தை நம்ம சேனலில் புது புது வீடியோஸ் போடலாம்னு சொல்லி. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். மிஸ்டர் லோக்கல் சேனல்லேருந்து நான் உங்கள் அரவிந்த். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.